எவ்ரி மந்த் சூப்பர் மார்க்கெட் பர்ச்சேஸ் போறவங்களா இருந்தா மக்கானா இருந்தா வாங்கிட்டு வாங்க. இல்ல வாங்கிட்டு வந்து வச்சுட்டு எப்படி செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ரொம்ப யோசிக்காதீங்க. வித்தின் 5 மினிட்ஸ்ல செஞ்சு முடிச்சிடலாம். பேன் ஒண்ணு இருந்தா எடுத்துக்கோங்க. பட்டர் இல்ல கீ இருந்தா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மெல்ட் ஆனோனே காரத்துக்கு பார்த்தீங்கன்னா, வரமிளகாத்தூள், மஞ்சத்தூள், சால்ட், பெப்பர். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, சாட் மசாலா இருந்தா ஆட் பண்ணலாம். இல்ல ஸ்கிப் பண்ணலாம். நல்லா ஸ்மெல் போனதுக்கப்புறம் உங்களுக்கு மக்கானா எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு 2 டூ 5 மினிட்ஸ் மட்டும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா, சூப்பரா ரோஸ்ட் ஆயி வந்துருங்க. அப்படி கையில எடுத்து உடைச்சு பார்த்தீங்கன்னா, டக்குன்னு உடையும். பாப்கார்ன் மாதிரி தான் இருக்கும். ஆனா பாப்கார்னோட டேஸ்ட்டு சூப்பரா இருக்குங்க. என்னடா மக்கானா மக்கானான்னு சொல்றாங்களே என்னன்னு யோசிக்கிறீங்களா? ஒண்ணுமே இல்லைங்க. இது லோட்டஸோட சீடு தான் மக்கானான்னு சொல்றாங்க. இதுல பார்த்தீங்கன்னா நெறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இன்ஸ்டன்ட் எனர்ஜி கிடைக்கும். லோ கலோரி, ஹை ஃபைபர் இருக்குங்க. பெரியவங்களும் சாப்பிடலாம். பயப்படாம ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான். மறக்காம ட்ரை பண்ணுவீங்கன்னு நெனைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஏகே ஃபேமிலி குக்கிங்க்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நெனைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஹேவ் எ நைஸ் டே. பை.